Hi guys, welcome to my channel and நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஃப்ரைடே சேலஞ்சுங்க. டோட்டலா வந்து 4 kg இருக்கு and நம்ம மட்டும் இன்னைக்கு சாப்பிட போறது இல்ல, நம்ம தலைவனும் சாப்பிட போறாப்ல. வா தலைவா வா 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 வண்டாப்ல ஏதோ வராப்ல சேரத்து வராப்ல. இன்னைக்கு வந்து இதுல ஒரு 2 kg இருக்கு, இதுல ஒரு 2 kg இருக்கு. பட் ஆனா இங்க வந்து நடுவுல என்னன்னா நம்மளுக்கு சில்லி சிக்கன் இருக்கு, நம்ம சைடிஷ்காக அண்ட் ஃபிஷ்லாம் வாங்கியாச்சு. கொஞ்சம் பட்ஜெட் இடிச்சதுனால சோ சாஸ்லாம் இங்க இருக்கு, நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து டோட்டலா யார் எவ்வளவு சாப்பிட போறாங்க அண்ட் கம்ப்ளீட்டா சாப்பிடுமா இல்லையா இதை பத்தாங்க நம்ம இது பண்றோம். வாங்க பார்க்கலாம் சாப்பிட்டு யார் முடிக்கிறான்னு. கைஸ் இப்போ வந்து நம்ம சேலஞ்சிங் ஆன் போறோம். இப்போ பாத்துக்கோங்க, நான் டைமர் வந்து ஆன் பண்றேன். ஓகே ஓகே செம்ம டேஸ்ட் ஆகுங்க சத்தியமா. அவுப்பா நான் அவுத்துட்டேன் மேம். கம்மியா இருக்கு. நம்ம கேமராமேன் வர பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுக்கிறாப்புல, அவரு செம்ம பசில இருக்கிறாரு. அவர் தனியா ஒரு ஃபிஷ் பாட்டில் எல்லாம் வாங்கி வச்சாச்சு. கேமராமேன் லைட்டா கடுப்பாறாப்புல, அவருக்கு சைடிஷ் கொஞ்சம் கம்மியா வேணும்ட்டோம். அவன் வயிறு எரியுது, சிக்கன் காலி ஆகுது. எச்சிதான் சுத்தினோம். சொன்னாங்க. ரொம்ப ஆசைப்பட்டேன். கை கட்டுங்க, கை காய். வந்ததுக்கு இது சொன்னா அடுத்த வாரம் நம்மளும் நம்ம சேனல் ட்ரை பண்ணுவாருங்க, சரிங்களா? போன வருஷம் சாப்பிட வந்தாங்க. வீட்டை சொல்லி சுத்தி போட சொல்லும். சுத்தி வெளியதான் போட சொல்லணும். சுத்தி போட்டு என்ன பண்ண, சுத்தி வெளியதான் போட சொல்லணும். இவனுமா ஆள் வச்சிருந்தா வாங்க சம்பளம் 20,000 ரூபா, 20,000 15,000 இவன் சாப்பாட்டுக்கே போயிரும் போலங்க. இப்படி சாப்பிட்டு எப்படிங்க வீட்டுல குடும்பம் வச்சுறாங்க. அம்மா வருஷப்பட்டு சமைச்சு போடுறாங்க. இவ்வளவு டேஸ்டா சமைச்சு போட்டு இப்படி இருக்கானு. அவன் ஃப்ரெண்டு தான்.
பார்ப்போம். இந்த வந்துட்டு அவ்வளவுதாங்க. என்ன குச்சியும் ரொம்ப அடி வாங்கின மாதிரி இருக்கு. என்ன கொஞ்சம் திங்கிறீங்க அது குச்சியில கொஞ்சம் கூர்மையா இருக்கு. அதோட போய் குடல்ல குத்திருச்சுன்னா என்ன பண்றது? அதுக்கு நாம தூக்கிட்டு பண்ணி இருக்கு. என்ன பண்றது? நட்பா இருந்து போச்சு. போய் டாக்டர்கிட்ட காட்டணும். ஃப்ரைட் ரைஸ் டாக்டர் காட்டுவோம். அதிகமா சோறு இந்த மாமஜலம் இதெல்லாம் போய் சொல்றேன் நம்பவே நம்பாதீங்க. போய் சொல்றான் நம்பவே நம்பாதீங்க. இந்த பையன் சாப்பிட போனா சாப்பிடுவான். வாங்கிட்டு காசு இல்ல. உண்மைதான். இந்த நாளைக்கே காசா வாங்கி கொடுத்துருவாங்க. எல்லாத்தையும் உண்மை ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு. வேணுமா? காய்ஸ் முல்ல காய்ஸ் 1.5 சாப்பிட்டேன். சத்தியமா முல்ல. நீங்க பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. நீங்க பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. நானும் போய் சொல்லுங்க என்னோட கம்மியா தான் இருக்குது. நானும் எவ்வளவு சாப்பிடுறது நமக்கு முடியல. காய்ஸ் பாத்துக்கோங்க. ரொம்ப கம்மியா தான் இருக்குது. 1.5 கிலோ கிட்ட சாப்பிட்டேன். தலைவன் பாருங்க சீராப்பல அப்படியே ஒண்ணுதான் இருக்குங்க. இந்த வாட்டியும் ஃபெயில் ஆயிடுச்சு. இந்த வாட்டி நான் சாப்பிட்றேன். இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்தா சேலஞ்சிங் சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சேலஞ்ச் பண்ணேன். பட் ஆனால் நான் ஜெயிக்கல, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்றேன். நீங்க என்ன சொல்றீங்க அது ஏற்ற மாதிரி நான் பண்றேன். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அந்த ஸ்பைசியஸ்ட் நூடுல்ஸ் சாப்பிட சொல்லியிருந்தாங்க. அது நான் பண்ணியிருக்கேன். அது ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் வந்தோடனே அது நான் ஒரு சேலஞ்சா நான் பண்ணி விட்டுறேன். ஓகே கைஸ், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்றேன் மறக்காம. அண்ட் ரொம்ப முடியல, ஒரு மாதிரி நெஞ்சலா ஒரு மாதிரி பந்து. ஓகே கைஸ், போன் பண்ணிடுங்க. நான் பாத்துக்கிறேன். நீ கவலைப்படாதீங்க. தூங்க பாடிய